ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்ன ஹூதிகள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இறங்கி இருக்கிற மாதிரி தெரியுது. 10,000 படை வீரர்களை அவர்கள் களத்தில் இதற்காகவே இறக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி இருந்தோம். அதோட அவங்க என்ன அறிவிச்சிருந்தாங்கன்னு கேட்டால் இனிமே சர்ற வெட்டி தான் சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அறிவிச்சது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் திடீர்னு ஒரு அறிவித்தல் என்ன போட்டிருந்தாங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் இஸ்ரேலுடைய கப்பல்களை கைப்பற்ற போகிறோம் என்றெல்லாம் அறிவிச்சிருந்தாங்க. அதெல்லாம் நடக்குமாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால், இஸ்ரேலுடைய முக்கியமான கேலக்சி லீடருங்கிற ஒரு கப்பல், இந்த கப்பல் வந்து இஸ்ரேலியர் ஒருவருக்கு சொந்தமான கப்பல் என்று சொல்லப்படுகிறது. இந்த கப்பலை இன்றைக்கு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா ஹூதிகள் கைப்பற்றி இருக்கிறார்கள். எப்படி அவங்க கைப்பற்றுறாங்கங்கிறத பாருங்க. இந்த வீடியோவில் அல் அரபியாவினுடைய வீடியோவில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அல் ஜசீராவினுடைய அரபு பதிப்பு இது. அதில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த கப்பல் எங்க இருந்து எங்க போச்சு, எப்படி கைப்பற்றினாங்கன்னு அழகா மேப் போட்டு புரிய வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம நீங்க என்னுடைய வாய்ஸை கேட்டுக்கிட்டு அதை பார்த்தா கூட ஓகே. அதாவது இந்த கப்பல் துருக்கியிலிருந்து கிளம்பி வந்ததாக சொல்லப்படுகிறது. துருக்கி இங்கே இருக்குது. துருக்கியிலிருந்து அவங்க கிளம்பி வருவாங்க. இப்படியே வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால், சுயேஸ் கால்வாய், எகிப்தினுடைய சுயேஸ் கால்வாய் இருக்குது. இந்த சுயேஸ் கால்வாயை பொறுத்தவரை நமக்கு தெரியும், அதாவது ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கப்பல்கள், எகிப்து வந்து யூரோப்புக்குரியது, அவங்க யூரோப் யூனியனில் அவங்கள சேர்க்கலை, கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. யூரோப்பில் இருந்து வரக்கூடிய கப்பல்கள் சுயேஸ் கால்வாயால் வரலன்னு சொன்னால், சுயேஸ் கால்வாயால் வர்றதுனால தான் அவங்களுக்கு ஈஸியான பயணமாக, அதாவது ஆசிய நாடுகளுக்கு அவர்களுடைய பொருட்களை ஏற்றிக்கிட்டு வர முடியுது ஈஸியாக. இல்லைன்னு சொன்னால் அவங்க ஆப்பிரிக்காவை சுற்றி வர வேண்டி இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய 13% பிசினஸே எங்கே நடக்குதுன்னு கேட்டால், இந்த சுயேஸ் கால்வாயில் எகிப்தினுடைய மிகப்பெரிய வருமானமே சுயேஸ் கால்வாய் என்று சொல்லப்படுது. எவ்வளவு பெரிய கப்பலாக இருந்தாலும் அந்த கால்வாயால் வருகிற அளவுக்கு தான் அவர்கள் அதை தயாரித்து வைத்திருக்கிறார்கள் வச்சுக்கிறீங்களேன். இந்த சுயேஸ் கால்வாய் வழியாக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, செங்கடலால் வந்து யமனால திரும்பி யமனுக்கு பின்னாடி, அதாவது சவுதி இது எல்லாத்தையும் தாண்டி யமனுக்கு வருவாங்க. யமனால என்ன செய்யறாங்கன்னா இந்தியாவுக்கு வந்த கப்பல் இது. அது எப்படி வருதுங்கிறத முதல்ல பாருங்க. இவர் காட்டுறாரு பாருங்க, அழகா இதை ஜூம் பண்ணி பார்த்துக்கங்க, அழகா வரைஞ்சு காட்டுறாரு. இது துருக்கியிலிருந்து வருது. இங்க பாருங்க, துருக்கியிலிருந்து எங்கெல்லாம் வருதுன்னு அவர் கோடிட்டு காட்டுறதை பார்த்துக்கிறங்க. அழகா கோடிட்டு காட்டுறாரு. இங்க வந்து சேருது. இது இந்தியாவுக்கு வருது. இந்த இடம் வந்து சன்ஆ, யமனுடைய தலைநகரமாக இருக்கிற சன்ஆ. சன்ஆவுடைய பார்டரால, அந்த கெப்பால தான் அவங்க வரணும். இது வந்து ரெட் சி, அதாவது செங்கடல்னு சொல்லுவோம்ல, அந்த செங்கடல் பகுதி. இந்த செங்கடல் பார்டர்ல இருக்கிற கப்பல்களுக்கு தான் வச்சு சாத்திக்கிட்டு இருக்கிறோம், வெளுத்துக்கிட்டு இருக்கிறோம் சொல்லி அடிக்கடி அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது எப்படி அடிக்கிறாங்கிறத இன்னைக்கு போட்டுக்கிறாங்க பாருங்களேன். நம்ம கூட என்ன நினைச்சிருந்தோம்னா, ஒரு நாளைக்கு 10 ஏவுகணை ஏவிட்டு சும்மா இருக்காங்க போலன்னு நினைச்சிருந்தோம். ஏவுகணையா ஏவுறாங்க, மழை பொழிகிற மாதிரி இருக்குது, அப்படி ஏவிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆயுத குழு எப்படி இவ்வளவு வேகம் எடுத்து அடிக்க முடியுங்கிறதே ஆச்சரியமா இருக்குது. என்னன்னா, அந்த பக்கம் ஹூதிகள் அடிக்கிறாங்க, இந்த பக்கம் ஹிஸ்புல்லாக்கள் அடிக்கிறாங்க, இந்த பக்கம் அதாவது ஹமாஸ் தரையிற களத்தில் நின்று அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹமாஸினுடைய கஸ்ஸாம் படையணி ஒரு பக்கம் இருக்கிறாங்க, அல் குதுஸ் படையணி வேறொரு பக்கம் இருக்கிறாங்க, அடுத்த பக்கம் சலாஹுத்தீன் படையணி களத்தில் இருக்கிறாங்க, உமர் படையணி களத்தில் இருக்கிறாங்க, அபு துஜானா படையணி களத்தில் இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்டவர் தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது பாருங்களேன். அதுல இங்க இருந்து துருக்கியில இருந்து வருகிற இந்த கப்பல் செங்கடல் பார்டரால வந்து இந்த எல்லையால வந்து தான் இங்க டெல்லி போய் சேர வேண்டிய கப்பல் இது. அப்ப அதாவது டெல்லி அல்லது மும்பைக்கு போக வேண்டிய, இந்தியாவுக்கு போக வேண்டிய கப்பல். அந்த கப்பல் இங்க இருந்து தான் கிளம்பி வந்தது. வரும்போது என்ன செய்யறாங்கன்னு பாருங்க, அதாவது சுயேஸ் கால்வாயை தாண்டி தான் அவங்க வர்றாங்க. வந்து என்ன செய்யணும்னு கேட்டா, இதெல்லாம் இந்த பார்டர் தான் சுயேஸ் கால்வாயின்னும் போது, சுயேஸ் கால்வாயால இந்த இடத்துல ஈலாத் இருக்குது, இந்த ஏரியாவெல்லாம் தாண்டி தான் அவங்க வருவாங்க. இந்த போட்டோல மிக தெளிவாக காட்டியிருக்கிறாங்க பாருங்க. இங்க இருந்து கிளம்பி வருது. இது காசா இந்த ஏரியா, அதாவது இஸ்ரேல் அந்த ஏரியாவா இருக்குது. இது சுயேஸ் கால்வாய். சுயேஸ் கால்வாயால் இது ஈலாத் இங்க இருக்குது. இந்த தாக்குதல் நடத்துகிற அடிக்கடி சொல்லுகிற இடம் நீங்க பார்த்திருப்பீங்க. இது வந்து அதாவது பஹ்ர அஹ்மர், இது செங்கடல், இது செங்கடல் பார், இந்த ரெட் கலர்ல போட்டிருக்க செங்கடல். இது இந்த பகுதியெல்லாம் செங்கடல். இது சவுதியா, அதாவது சவுதி அரேபியா. இது இந்த இடம் யமன். இதை நல்லா ஜூம் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். இந்த இடம் யமன். இந்த யமனுக்கு இடையில இருக்கிற இந்த பார்டர் தான் வந்து அதாவது அவருடைய சன்ஆ, யமனுடைய தலைநகரம். அந்த கெப்ல தான் இது வருது. இதால தான் இங்க வந்து சேருவாங்க. இப்படி வந்து சேரும்போது அப்ப இவ்வளவு பெரிய கப்பல் அவங்க கைப்பற்றிருக்கிறாங்க. இந்த கப்பலை பொறுத்தவரை என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த கப்பல்ல 25 பேர் இருக்கிறதாக சொல்லப்படுது. 25 பேர்ல இஸ்ரேல்ல யாருமே இல்லைன்னு நெத்தன்யாஹூ இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாரு. அது இருக்கிறாங்களா இல்லையா, இருந்தா என்ன இல்லாட்டி என்ன
என்னங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஆனால் கப்பல் யாருக்குரியதுன்னு சொன்னால் அவங்களுக்குரியது. அவங்களோட அந்த பார்டரில் இருந்து கிளம்பி தான் வந்திருக்கிறாங்க. இப்போ என்ன விஷயம்னா, நான் காலையிலே அறிவிச்சாங்க நாங்கள் கப்பலை பிடிக்க போகிறோம்னா, இங்கே சொல்லிவிட்டு தான் போய் பிடிச்சாங்க. பிடிச்சி இப்போ ஒரு கப்பலை கைப்பற்றிட்டாங்களா, இதுக்கு பிறகு எந்த கப்பல் வந்தாலும் கைப்பற்றுவோம் இருக்கிறாங்க. இப்போ இதில் அவங்க கப்பலை கைப்பற்றிட்டாங்களேங்கிற விஷயத்தை விட இங்கே தான் ஒரு பெரிய அரபுலக பிரச்சனை ஒன்று வரப்போகிறது. என்னன்னா, சொல்லுவாங்கள்ல மயிலே மயிலேன்னு இறகு கேட்டுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் இறகு கிடைக்காது, புடுங்கி எடுக்கணும் பாய்ங்கள, அந்த ஒரு சீன் இப்போ நடக்க போகுதுங்கிற ஒரு அச்சம் சர்வதேச மட்டத்தில் இந்த கிளம்பி இருக்கு. என்ன காரணம்னு கேட்டால், இஸ்ரேல் இவ்வளோ அநியாயம் பண்ணுறான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறீங்களா என்று சொல்லி முழு உலகத்திலையும் அத்தனை பேரும் கொதிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு ஆபத்து நடந்துடக்கூடாதுங்கிறதுல மிக கவனமாக மற்ற நாடுகள் இருந்ததோ இல்லையோ அமெரிக்கா இருந்தார்கள். ஏன்னு கேட்டால், இந்த அதாவது சுயேஸ் கால்வாயிலிருந்து வரக்கூடிய சுயேஸ் கால்வாய் வழியாக காசா அந்த பகுதிகளை ஒட்டி, அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன் எல்லையோடு சேர்த்து சுயேஸ் கால்வாயால் வந்து, அதாவது இந்த பகுதிக்கு அடுத்த பக்கம் இருக்கிறது வந்து எகிப்தினுடைய மற்ற கடல் பகுதி இருக்குது. எகிப்தோடு ஒட்டி இருக்கிற சுயேஸ் கால்வாயால் தான் இந்த அதாவது கப்பல்கள் வந்து கொண்டிருக்கிறது. வந்தால் எங்கே வரும்னு கேட்டால், சவுதி அரேபியா உள்ளிட்ட பல அரபு நாடுகளை தாண்டி தான் அது வந்துகிட்டு இருக்குது. வந்ததை தான் இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இப்போ வந்து டேக் ஓவர் பண்ணி இருக்கிறாங்க, ஹைஜாக் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. இப்போ இதில் என்ன ஆகும் என்று சொன்னால், இது யூரோப்பில் இருந்து வருகிற கப்பல்கள் சவுதிக்கு வர்றதுக்கு கூட இப்போ யோசிப்பான், மற்ற அரபு நாடுகளுக்கு வர்றதுக்கெல்லாம் யோசிப்பான், சுயேஸ் கால்வாயால் வர்றதுக்கே யோசிப்பான். யூரோப்புடைய கப்பல்கள் டெல்லிக்கு வர்றதுக்கு யோசிப்பான். இப்போ இந்தியாவுக்கு வர்றதா இருந்தாலும், ஈவன் இலங்கைக்கு வர்றதா இருந்தால் கூட, எந்த நாடுகளுக்கு வர்றதா இருந்தால் கூட இந்த பெரிய பிரச்சனை இருக்குது. இதனால் என்ன ஆகும்னா, பெரிய பொருளாதார இழப்புன்னு அவங்க அப்படியே இதால் வர வேண்டியவங்க இங்கே சுற்றி வர வேண்டி வந்துடும். இப்படி சுற்றி பெரும் சுத்தொண்டு சுற்றி வர வேண்டி வந்துடும். அப்படி வந்தாங்கன்னு சொன்னால் பெரிய இழப்பாக, அவங்க ஒரு பொருளை வந்து நம்ம 10 ரூபாய்க்கு வாங்குறோம்னு சொன்னால் இப்படி சுற்றி வந்தாண்டு வைங்களேன் 100 ரூபா கொடுத்து வாங்க வேண்டி வந்துடும். பெரிய பொருளாதார நெருக்கடியை சர்வதேச மட்டத்தில் அது உண்டாக்கி விட்டுரும். இப்போ அரபு நாடுகள் என்ன செய்வார்கள், இப்பொழுது ஆசிய நாடுகள் என்ன செய்வாங்க, இந்தியா என்ன செய்ய போகுது, மற்ற நாடுகள் என்ன செய்ய போகிறாங்கங்கிற எல்லாத்துக்கும் மேலே நம்ம எகிப்து வந்து என்ன பண்ண போகிறாங்கங்கிற பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. ஒன்றோ இப்போ யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுக்கும் சேர்த்து சவுதி அரேபியா திரும்ப தாக்குதல் ஆரம்பிக்கணும், அல்லது அமெரிக்கா வந்து தாக்குதல் ஆரம்பிக்கணும். எவன் வந்தாலும் நாங்கள் நின்று பிடிக்க ரெடிடாண்டு வேற அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ அவ்வளோ பெரிய ராணுவ பலத்தோடு இருக்கிற மாதிரி தெரியும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில் எடுக்கவே மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கிறங்க. இவ்வளோ ஒரு பெரிய ஆபத்தான விஷயத்தை கையில் எடுக்கிறாங்கன்னா அது ஒரு சின்ன மேட்ரா, இது மட்டுமே இன்னமும் பிடிப்போம் இருக்கிறாங்க. அதோட அவங்கள தாக்குதல் எப்படியெல்லாம் நடக்குதுங்கிறத பாருங்க. இந்த காட்சியை பாருங்க. இதெல்லாம் தெரியுது, அவங்களுக்கு ஜூம் பண்ணி பார்த்துக்கிறங்க. எல்லாம் சும்மா மழை பெய்கிற மாதிரி இருக்குது. இந்த காட்சிகள் எல்லாமே வந்து இஸ்ரேல் மீது அவர்கள் நடத்துகிற ஏவுகணை தாக்குதல்களுடைய காட்சிகளை தான் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இதை நீங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, ஏவுகணை தாக்குதல் எப்படி எல்லாம் நடத்துறோம்ங்கிற காட்சியை போட்டுட்டு கப்பல்கள் மீதான தாக்குதல்களுடைய முஸ்தீபுகள் என்னங்கிறதையும் அவங்க ஒரு வீடியோவாக வெளியிட்டிருக்கிறதை இன்றைக்கு ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு நேரத்தில் இவ்வளவு பயங்கரமான ஆயுதங்கள், இந்த ஏவுகணை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் சருன்னு சொல்லி அவ்வளவு நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்துகிறார்கள். ஒரு பக்கம் ஏவுகணை தாக்குதல் நடத்துறாங்க, இன்னொரு பக்கம் என்ன அதுவும் எங்க செங்கடல் பார்டர்லேயே சவுதி அரேபியாவை தாண்டி தான் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் கப்பல்களை கைப்பற்றி இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் 10,000 பேரை களத்தில் இறக்கி விட்டுக்கிறாங்க. தலைவலின்னு சொன்ன தலையை கலட்டி வைக்கிற அளவுக்கு தற்போது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தலைவலி. இது எப்படி இருக்குண்டா, அமெரிக்காவுடைய மைண்ட் செட் இப்போ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. கூப்பிட்டு வச்சு நெத்தனியாகோ சரியா இருந்தால் என்ன செய்யணும், முட்டுக்காலில் உட்கார வச்சு மண்டையில் கொட்டுன்னு கொட்டுவாங்க. இப்போ சரியா இருந்தால் அந்த மைண்ட் வாய்ஸ் தான் அவங்ககிட்ட கேட்கும். இந்த நாசமாக போனதுனால இவ்வளோ பெரிய இழப்பை நாங்கள் சந்திக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஈவன் யாருமே இதை எதிர்பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் செய்வாங்களான்னு நினச்சாங்க. இன்றைக்கு ஹூதிகள் வந்து இது மாதிரி ஒரு வேலையை செஞ்சது மிகப்பெரியதொரு தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது. இது சர்வதேச அரசியலில் பெரும் பரபரப்பை நாளை அன்னைக்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். என்ன ஈவன் சில நேரங்களில் இதனால் கூட இந்த மாதிரியான வேலைகளால் கூட இப்போ உடனடியாக ஒரு சீஸ்ஃபயருக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், அமெரிக்காவும் கத்தாரும் நடத்தின பேச்சுவார்த்தைகளில் ஒரு 5 நாளைக்காவது யுத்த நிறுத்தத்தை நிறுத்துவோம்ங்கிற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. அது 5 நாளில் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படியே போனா ஒன்றோ இஸ்ரேல் என்னன்னா வாழ்வா சாவா இறங்கு 2ல் 1 பார்ப்போம்னு இப்போ யமனுக்கு அடிக்க ஆரம்பிக்கணும், இந்த பக்கம் லெபனானுக்கு அடிக்கிறத ஃபுல்லாக அடிக்க ஆரம்பிச்சிடணும். இதே மாதிரி ஈராக்கோட சண்டை பிடிக்க அல்லது அமெரிக்கா உள்ள வரணும். எல்லாத்துக்கும் மேலே டைரக்டாக ஈரான் நேரடியாக நாங்கள் இதில் இருக்கிறோம், நாங்களும் அடிக்கிறோம் என்று சொல்லாத வரைக்கும் ஈரான் மேல அவங்களுக்கு அடிக்க முடியாது. ஆனா ஈரான் தான் இத்தனையும் செய்யறானுங்கிறது எப்படின்னு கேட்டா வெளிப்படையான ரகசியம்.
இது உண்மை, அவங்க தான் செய்கிறாங்க. ஆனால் அது ரகசியங்கிற மாதிரி இருக்கு, நிரூபிச்சுக்கிட்டு அடிக்க முடியாமல் இருக்குது. ஆனால் இந்த ஹூதிகளுக்கு முழுமையாக கொடுக்கறதே அவங்க தான். அப்போ இந்த அளவுக்கு உண்டான ஒரு பயங்கரமான நிலை தற்போது சர்வதேச அரசியலில் உண்டாகி இருக்கிறதுங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அதே மாதிரி இந்த ஹூதிகள் இன்றைக்கு ஹூதிகளுடைய பேச்சாளர், ஊடக பேச்சாளர் என்ன அறிவிச்சிருக்கிறாருன்னு கேட்டால், இஸ்ரேல் அடங்குற வரைக்கும் அடிப்போம் இருக்கிறாரு. சொல்கிற வேர்டு என்ன, நீ அடங்குற வரைக்கும், காசா மீதான தாக்குதலை நிறுத்துற வரைக்கும் உனக்கு அடிச்சுக்கிட்டே இருப்போம், உனக்கு மட்டும் இல்லை உன்னை ஆதரிக்கிற அத்தனை பேருக்கும் அடிப்போம், எல்லோருடைய கப்பல்களையும் கைப்பற்றுவோம் இருக்கிறாங்க. ஆதரிக்கிறவனுக்கு அடிப்போம், கப்பல்களையும் கைப்பற்றுவோம் அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த கப்பல்களை கைப்பற்ற போயிட்டாலே பொருளாதார இழப்பு வர ஆரம்பிச்சிருந்தாலே பல நாடுகள் யோசிக்க ஆரம்பிப்பாங்கங்கிற ஒரு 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 ஏன்னா ஏற்கனவே ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த வாரம் ரியாதில் நடைபெற்ற, சவுதி அரேபியா தலைநகரம் ரியாதில் நடைபெற்ற அந்த பீஸ் சம்மிட்ல என்ன வந்து பேசினார்னு சொன்னா, அரபு நாடுகள் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியை வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கணும், பொருளாதார துண்டிப்பை செய்யணும், அப்பதான் அவங்க அடங்குவாங்கன்னாங்க. அரபு நாடுகள் அதுக்கு ஒத்து வர்ற மாதிரி தெரியல. அதனாலயோ என்னமோ இப்ப ஈரான் இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்திருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. ஈரானுடைய பின்புலம் இல்லாமல் இந்த வேலை நடந்திருக்கோமா அது. ஆனால் ஈரான் இதுக்கு நேரடியாக தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாதுன்னு வாஷிங்டன் டைம்ஸும் இன்னைக்கு சொல்லி இருக்கிறாங்க. ஆதாரம் இல்லை, ஆனால் அவங்க தான் செஞ்சதுங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதே போன்று